பிரைஸ்லார்ட், கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு முழுவதும் கிருபையாய் பாதுகாத்து அதிசயமாய் நடத்தின தேவன் இந்த புதிய ஆண்டை காண செய்திருக்கிறார். இந்த டெய்லி மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 103வது சங்கீதம், அதனுடைய 5வது வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே இந்த வார்த்தையை சொல்லி இதை பார்க்கிற கேட்கிற அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்மையினால் திருப்தியாக்குகிற தேவன், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார் என்று சொல்லும்போது அநேகர் பாருங்க, நன்மையை பார்ப்பாங்க ஆனால் அனுபவிக்க மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் ஒருவன் வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கும்போது அதை காண பண்ணுகிறது மாத்திரமல்ல, அதை அனுபவிக்கவும் அதை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். அதுதான் நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஆமே, நன்மை கிடைக்கிது, ஆனால் அதை சுதந்திரிக்கிறதற்கு நமக்கு பலன் வேண்டுமே, அதை அனுபவிக்க நமக்கு ஆரோக்கியம் வேண்டுமே. கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். இந்த சங்கீதத்தை சங்கீதக்காரன் ஆரம்பிக்கும் போதே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் செய்ததை எல்லாவற்றையும், சின்ன காரியத்திலேருந்து பெரிய காரியம் வரைக்கும், அதுதான் சகல உபகாரங்கள், எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து முழு உள்ளத்தோடு கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் நன்மையினால் உங்களை திருப்தியாக்கி உங்களுக்கு வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து இந்த புதிய ஆண்டிலே ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கவும் அனுபவிக்கவும் கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாராக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்வாராக. என் ஆத்துமாவே கர்த்தரை நீ ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை நீ மறவாமலே ஸ்தோத்தரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை நீ மறவாமலே ஸ்தோத்தரி.